Hey guys, welcome back to my channel Copper Kettle Chase Your Flavors. ரொம்ப நாள் என்ன கேட்டிங்க ஏன் இன்னும் வீடியோ போடல நிறைய பேர் கேட்டிங்க. பட் நான் கார்டனிங்கில் கொஞ்சம் பிஸியாக இருந்தேன். அதுக்கு டெடிக்கேட்டடாக ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். அதுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சமோசா. எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது இந்த சமோசா ஸ்ட்ரீட் ஸ்டைலில் எப்படி செய்யறதுன்னு சொல்லி தர போகிறேன். இதுக்கு நான் மைதா 1 கப் எடுத்திருக்கேன், 250 கிராம்ஸ். நீங்கள் வேணும்னா கோதுமை கூட யூஸ் பண்ணிக்கலாம், பட் மைதா தான் பெஸ்ட்டு. ஹெல்த் கான்ஷியஸாக இருந்தால் கோதுமை யூஸ் பண்ணிக்கோங்க. சால்ட் பார்த்தீங்கன்னா 1/2 டீஸ்பூன் போதும். ஏன்னா நம்ம ஃபில்லிங்லையும் தனியாக சால்ட் ஆட் பண்ண போகிறோம். ஸோ சால்ட் வந்து கொஞ்சம் கம்மியாகவே ஆட் பண்ணுங்கள். அடுத்தது எண்ணெய் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு எந்த எண்ணெய் வேணால் எடுத்துக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எண்ணெயை வந்து சூடு பண்ணி ஊற்றுனீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். டைட்டாக பிசைஞ்சிக்கோங்க, லூஸாக பிசைஞ்சிடாதீங்க. மாவு இப்படி பிடிச்சிங்கன்னா நல்லா கொழுக்கட்டை மாதிரி நல்லா நிற்கணும். அப்படி நிற்கலைன்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி, ஒரேடியாக ஆட் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு அட்லீஸ்ட் ஒரு 10 to 15 மினிட்ஸாவது நீங்கள் வந்து பிசையணும். இதை மேலே கொஞ்சமாக ஆயில் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரத்துக்கு இது நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம ஃபில்லிங் ரெடி பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா நான் 3 ஆனியன்ஸ் எடுத்திருக்கேன். சின்ன சின்ன ஆனியன்ஸ் வந்து 3 எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்தால் 2 போதும். நீட்டு வாட்டத்தில் கட் பண்ணிக்கோங்க. இதை எப்பயுமே இதில் நான் வந்து ரவா ஆட் பண்ணியிருக்கேன். ரவா எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆனியன்ஸில் இருக்கிற அந்த எக்ஸ்ட்ரா மாய்ஸ்சர், அந்த கொஞ்சம் தண்ணி பதம் விடும் இல்லை, தண்ணி விடும் இல்லையா, அதை அப்சர்வ் பண்ணிக்கும் இந்த ரவா. அதுக்காக தான் ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் இருக்கும். அப்புறம் உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் இல்லை 1/2 டீஸ்பூன் உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது மிளகாத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன், கொஞ்சமாக கொத்தமல்லி ஒரு 1/4 கப் அளவுக்கு. நீங்கள் வேணும்னா மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துருங்க. இப்போ இது ஈக்குவல் ஹாஃப்ஸாக நம்ம வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து சப்பாத்தி உருட்டுற மாதிரி உருட்டிக்கலாம். பட் சப்பாத்தியை விட ரொம்ப தின்னாக இருக்கணும். இது சப்பாத்தி கொஞ்சம் மொத்தமாக இருக்கும், அதை விட தின்னாக இருக்கணும். இது இந்த ஷீட்ஸ் வந்து ரொம்ப தின்னாக இருக்கணும். இது மைதா தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் நம்ம இழுப்புக்கெல்லாம் இது வரும். ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் இது நமக்கு. அதனால் நீங்கள் எந்த அளவுக்கு தேய்க்க முடியுமோ தேய்க்கலாம். இது கிழிஞ்சு போகாது. ஏன்னா நம்ம 1/2 hour இது நல்லா ஊற வச்சுருக்கோம். ஸோ நல்லா நீங்கள் தின் ஷீட்ஸாக நீங்கள் உருட்டிக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நான் அந்த மாதிரி தின் ஷீட்ஸாக உருட்டி எடுத்துட்டேன். ஸோ இப்போ ஒரு தோசை பேன் வந்து நான் ஹீட் பண்ணிவிட்டு, நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த ஷீட்ஸை போட்டு ஒரு 5 செகண்ட்ஸ் 2 பக்கமும் ஒரு 5 செகண்ட்ஸ் மட்டும் ஹீட் பண்ணால் போதும். ரொம்ப ஹீட் பண்ணிடாதீங்க. ரொம்ப ஹீட் பண்ணிட்டா என்ன ஆகும்னா நமக்கு இது வந்து ஃபோல்ட் பண்ணும்போது, கோன் ஷேப்பில் ஃபோல்ட் பண்ணும்போது உடைய ஆரம்பிச்சிடும். அதனால் ரொம்ப வந்து ஹீட் பண்ணாதீங்க. ஒரு 5 செகண்ட்ஸ் போதும். 2 சைட்லேயும் ஒரு 5 செகண்ட்ஸ் போதும். அந்த மாதிரி நான் எல்லாத்தையுமே சூடு பண்ணி எடுத்துட்டேன். இதுக்கு வந்து நீங்கள் முக்கியமாக எண்ணெய் வந்து ஆட் பண்ணக்கூடாது. எண்ணெய் ஆட் பண்ணாமல் ட்ரையாக நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதில் இருக்க அந்த அன்ஈவன் எட்ஜஸ் இருக்கு இல்லையா, சைட்ஸில் இருக்க அந்த கார்னர்ஸ் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஒரு ஸ்கொயர் ஷேப் இல்லைன்னா ஒரு ரெக்டாங்கிள் ஷேப் உங்களுக்கு கிடைக்கும் நீங்கள் கட் பண்ணும்போது. இந்த ஷேப்ல இருக்கும்போது இதில் வந்து நான் 2 ஈக்குவல் ஹாஃப்ஸாக நான் கட் பண்ண போகிறேன்.
ஒன்று பெருசாக இருக்குது, ஒன்று சின்னதாக இருக்குது. ஸோ அந்த சின்னதாக இருக்கிறத மேலே வச்சு பெருசாக இருக்கிறத கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துடலாம். நமக்கு எல்லா ஷீட்ஸுமே பார்த்தீங்கன்னா ஒரே ஷேப்பில் இருந்தால் நமக்கு எல்லா சமோசாவும் ஒரே ஷேப்பில் கிடைக்கும். அதுக்காக தான். இப்போ நம்ம கட் பண்ணியிருக்க இந்த எக்ஸ்ட்ரா கார்னர்ஸை வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இதை வச்சு இன்னொரு ஸ்நாக் எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவோட எண்டிங்கில் நம்ம காட்டுறேன். நீங்கள் 4 விரல் வச்சு ஒரு கார்னரில் 4 விரல் வச்சு நீங்கள் ஃபோல்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம் கோன் ஷேப்புக்கு. ஒரு 2 வாட்டி ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துடும். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நான் எப்படி வீடியோவில் பண்ணுறேன்னு முதல்ல பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதை சீல் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு பேஸ்ட் தேவை. அந்த பேஸ்ட்டை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் நீங்கள் வந்து மைதா வந்து 2 டேபிள் ஸ்பூன் மைதா எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா கலக்கிடலாம். ஒரு திக் பேஸ்ட்டாக, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த பேஸ்ட் வந்து நல்லா திக்காக இருக்கணும். மைதா வந்து ஒரு பைண்டிங் ஏஜென்ட் இல்லையா, ஸோ அதனால ஈஸியாக ஒட்டும். நமக்கு நல்லா திக் பேஸ்ட்டாக தயார் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து அந்த சைட்ஸில் போட்டு ஃபஸ்ட்டு ஒட்டிடலாம். அப்போ தான் நமக்கு அந்த கோன் ஷேப் வந்து அப்படியே நல்லா நிற்கும். ஸோ இப்போ நமக்கு அந்த கோன் ஷேப் கிடச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ஃபில்லிங்ஸை வந்து உள்ளே வச்சிடலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ஆனியன் ஃபில்லிங்ஸை உள்ளே போட்டுடலாம். இதில் நீங்கள் ஆனியன் மட்டும் இல்லை, எந்த வெஜிடபிள்ஸ் வேணால் சேர்த்துக்கலாம். அதை வச்சு இன்னொரு வீடியோ பண்ணி காட்டுறேன். இது ஆனியன் சமோசாங்கிறதால வெறும் ஆனியன் மட்டும் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மேல் பார்ட் வந்து நம்ம சீல் பண்ணிடலாம். அந்த பேஸ்ட்டை நல்லா தடவி விட்டுட்டு கொஞ்சம் அமுத்தி மூடினீங்கன்னா மூடிடும். இது நல்லா டைட்டாக இருக்கணும். கொஞ்சம் லூஸாக இருந்தால் கூட வெளியே அது வழியாக அந்த லூஸாக இருக்க வழியாக வந்து வெளியே உள்ளே இருக்க ஸ்டஃபிங் வந்து எண்ணெயில் வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ பிரிஞ்சிடும், நம்ம சமோசா வந்து பிரிஞ்சிடும். ஸோ நல்லா டைட்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இன்னொன்று பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த ஃபோல்டிங் மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் நீங்கள் ஒரு வாட்டி பண்ணிங்கன்னா அந்த ஃபோல்டிங்கும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடும். கை வச்சு நல்லா அமுத்தி விட்டுக்கோங்க. ஸோ இப்போ எல்லா சமோசாஸும் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணுறது மட்டும்தான் பாக்கி. எண்ணெய் நல்லா சூடாச்சான்னு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக போட்டு டெஸ்ட் பண்ணிக்கோங்க. மைதா மாவு கொஞ்சமாக போட்டு டெஸ்ட் பண்ணுங்கள். அது நல்லா உப்பி மேலே வந்துருச்சு அப்படின்னா நமக்கு எண்ணெய் வந்து சூடாக ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ சமோசாஸ் நம்ம போடும்போது லோ ஃப்ளேமில் வச்சு போடுங்க. ஏன்னா உள்ளே இருக்கிற அந்த ஸ்டஃபிங்கும் கொஞ்சம் நல்லா வேகும். அப்போ தான் நீங்கள் ஹையில் வச்சு பண்ணும்போது மேலே ஃபுல்லாக சீக்கிரமாக கோல்டன் ப்ரௌன் ஆகிடும். பட் உள்ளே இருக்கிறது ஸ்டஃபிங் வந்து வெந்திருக்காது. அதுக்காக எப்பயுமே லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். அட்லீஸ்ட் ஒரு 3 to 4 minutes வரைக்குமாவது ஃப்ரை பண்ணுங்கள் இதை நல்லா. இது கோல்டன் ப்ரௌன் ஆனதும் நம்ம இதை வந்து எடுத்துடலாம். ஸோ நமக்கு இப்போ சமோசாஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. சமோசா மட்டும் எப்பயுமே நம்ம சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ஸோ செஞ்ச உடனே சாப்பிட்ருங்க. இல்லைன்னா அந்த கிறிஸ்பினஸ் இருக்காது, கொஞ்சம் வதவதன்னு ஆகிடும். அந்த கிறிஸ்பினஸ் இருக்கணும்னா நீங்கள் சூடாக சாப்பிட்ருங்க. உள்ளே இருக்க ஸ்டஃபிங்கும் நல்லா வெந்திருக்கு. இது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் உங்களோட ஃபீட்பேக்ஸ் எனக்கு சொல்லுங்கள். டவுட்ஸ் இருந்தாலும் கேளுங்க, நான் சொல்கிறேன். இப்போ நமக்கு அந்த லெஃப்ட் ஓவர் பீசஸ் இருக்கும் இல்லையா, அந்த கார்னர் பீசஸ் கட் பண்ண இல்லையா, அது வந்து சின்ன சின்னதாக பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இல்லை கையிலே கூட பிச்சு போட்டுக்கலாம். இப்போ இது எண்ணெயில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுவும் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். டீப் ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு நல்லா சிப்ஸ் மாதிரி கிடைச்சிரும். இதை நீங்கள் நல்லா எடுத்துகிட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னர், கோல்டன் ப்ரௌன் வந்த பிறகு எடுத்துகிட்டு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டிங்கன்னா நீங்கள் எப்போ வேணால் கிட்ஸுக்கு கொடுக்கலாம். இது ஒரு ஈஸியான ஸ்நாக் ஆகிடும்.
இது ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. நமக்கு அந்த ஸ்டஃபிங் கொஞ்சம் மீந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இதை வந்து ஸ்டஃபிங்கோடு சேர்த்து கூட சாப்பிட்லாம். கொஞ்சம் சிப்ஸ் எடுத்து அந்த ஸ்டஃபிங்கோடு சேர்த்து சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. கமெண்ட் செக்ஷனில் உங்களோட டவுட்ஸாக இருந்தாலும் சரி, உங்களோட ஃபீட்பேக்ஸாக இருந்தாலும் சரி அதை கொடுங்க. நான் அதை கண்டிப்பாக கன்ஸ்ட்ரக்டிவாக எடுத்துப்பேன். என்னோட இன்னொரு சேனல் சொல்லியிருந்தேன் இல்லையா, கார்டனிங்காக டெடிக்கேட்டடாக ஒரு சேனல், அதோடைய லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இது கார்ட்ஸ்லேயும் கொடுக்குறேன். மறக்காமல் அதுக்குள்ளேயும் போய் பாருங்கள். உங்களோட சப்போர்ட் எனக்கு அதுலேயும் கொடுங்க. அதில் நிறைய வீடியோஸ் வந்துகிட்டே இருக்குது. நம்ம வீட்டில் ஆர்கானிக்காக எப்படி வெஜிடபிள்ஸ் வளர்க்கலாங்கிறது அந்த வீடியோ ஃபுல்லாக, அதோட வீடியோ தான் ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் உங்களோட சப்போர்ட்டை அந்த சேனலுக்கும் கொடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் அண்ட் தேங்க்யூ ஃபார் சப்போர்ட்டிங்.